ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்தே பாரத் எக்ஸ்பிரஸோட 5th ட்ரெயின் வந்து சவுத் இந்தியாவில் லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா சென்னை, பெங்களூர், மைசூர், ஸோ அந்த 3 சிட்டிஸையும் ட்ராவல் பண்ணோம். நவம்பர் 10th லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இது கவர் பண்ணுற டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா 483 கிலோமீட்டர் வந்து இது கவர் பண்ணும். இப்போதைக்கு இந்தியாவில் ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயின் பார்த்திங்கன்னா இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் தான். ட்ரெயின் பார்த்திங்கன்னா மெட்ராஸ் பெரம்பூரில் உள்ள ஐசிஎஃப்பில் தான் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த ட்ரெயின் வந்து உத்தரப்பிரதேஷ், அதுக்கப்புறம் குஜராத், ஹிமாச்சல் பிரதேஷ், ஸோ இந்த மாதிரி நார்த்தன் ஸ்டேட்ஸ்லாம் தான் லான்ச் பண்ணாங்க. ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா இப்போ சவுத் இந்தியாவில் லான்ச் பண்ணுறாங்க. இப்போ லான்ச் பண்ணுற இந்த வந்தே பாரத் பார்த்திங்கன்னா வெர்ஷன் 2ன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா வந்து நிறைய அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதாவது ட்ரெயின் கொல்யூஷன் அவாய்ட் பண்ணுற மாதிரி ஃபீச்சர்ஸு. ஸோ அது போல் பார்த்திங்கன்னா இப்போ டிசாஸ்டரை தவிர்க்கிற மாதிரி கோச்சில் வந்து நிறைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து ஃபிட் பண்ணியிருக்கதாகவும் சொல்கிறாங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா கோச்சஸோட எக்ஸ்டீரியரில் வந்துட்டு 8 கேமரா ஃபிட் ஆகிருக்கும். அதுபோல் வந்து பேசஞ்சரோட வாய்ஸ் ரெக்கார்டிங் ஃபீச்சர்ஸும் இந்த கோச்சஸில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.